நம்ம சேனலுக்கு நியூ அப்டேட் வந்திருக்கு. கோப்ரோ வாங்கியிருக்கோம். ஸோ ட்ரையல் ரைட் பண்ண போகலாம், வந்து பாருங்கள். கவட்டி காயிலங்களில் கொடுக்க போட்டு கம்மன் நடந்து போயிடலான்னு கேட்குறீங்களா? எல்லா வண்டி ஓட நேரத்தை பெட்ரோல் குடிக்க காரம் போய்க்கு நின்றுட்டே குடிக்குது. சரியான மொடா குடியார பைக் மாஸ்டர் இதே. எல்லா செட்டப்பும் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் கோப்ரோ வியூ தான். கோப்ரோ வியூவில் கண்டினியூ பண்ணுறேன். இது மூணில் ஏதாவது ஒன்று தொடு. ஓகே ஓகே. செம்ம மழை, ஸோ அதனால் போற்றி விட்டு இருந்தேன். மற்றபடி எப்பயும் போற்றவே மாட்டேன். அவர் போட்டு வெயிலில் தான் இருப்பார். வண்டி எடுத்து ரொம்ப நாள் ஆகுது. இது ஸ்டார்ட் பண்ணுற மெத்தட் இப்படி தான். ரொம்ப நாளாச்சு. ஓகே, லெட்ஸ் மூவ். சரி, கிளம்பலாம். பிளாக் பேல் போகலாமா? ப்ளூ பேல் இங்கே நிற்கிறான். ஃபஸ்ட்டு வண்டியில் பெட்ரோல் இல்லை. பங்க்கில் போய் பெட்ரோல் போட்டுட்டு அதுக்கப்புறம் எங்கே போகணுன்றதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இவன் தான் என் தம்பி. பைக்குன்னு கூப்பிட்டதே கிடையாது. இவன் பேர் பிளாக் பேர்ல், 1972 மாடல். நிறையா ட்ராவல் பண்ணியிருக்கேன், பட் ஆனால் அந்த எந்த ட்ராவலையும் நான் கேப்சர் பண்ணதில்லை. ஸோ இப்போ ட்ராவல் பண்ணுறதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் கிடச்சிருக்கு. ஸோ இனிமேல் ட்ராவல் பண்ணுறது எல்லாத்தையும் கேப்சர் பண்ணி அப்லோட் பண்ணுறது தான் வேலை. நான் ஓட்டுற வண்டி பேர் ஜாவான்னு சொல்லுவாங்க. 1972 மாடல். என்ன சொல்கிறது, இட்ஸ் அ 2-stroke பைக், 250cc, சிங்கிள் சிலிண்டர், டுவல் எக்ஸாஸ்ட், அதான் டுவல் சைலன்சர் சொல்லுவாங்க. இந்த வண்டி அழகே இந்த பீட்டுக்காக தான். இந்த பீட்டுக்காக எல்லாருமே பார்ப்பாங்க. எனக்கு இது ஃபஸ்ட் டைம்ன்றதுனால எல்லோரும் என்னையும் பார்க்குறாங்க. ஒரு மாதிரி இருக்குது, ஆக்வர்டாக இருக்குது. கூடிய சீக்கிரத்தில் அது எல்லாமே ரெக்டிஃபை பண்ணிவிட்டு இனிமேல் நிறைய விளாக்ஸ் பண்ணலாம்.
ஆஹா வைசரை திறந்துட்டு பேசிட்டு வந்திருக்கேங்க. வாய்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியல. இப்போ தான் வைசர் மூடி இருக்கேன். இனிமேல் வாய்ஸ் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், போக தாங்க கற்றுக்கணும். ஐ எம் அ பிகினர். செல்லாம் ஏண்டி என்னடா இடம் கூட மாறீங்க இன்னைக்குன்னு பார்த்து எல்லாரும். தம்பி ரொம்ப பார்க்குறான் எல்லாம் வண்டின்ட்டு. எல்லோரும் பார்ப்பாங்க. இது வேறு வ்ளாக் செட்டப்லாம் செட் பண்ணியிருக்கீங்களா மைக்கோட, கண்டிப்பாக பார்ப்பாங்க. இன்னும் நிறையா பண்ணணுங்க. ரொம்ப நாள் டைம் வேஸ்ட் பண்ணிட்டோம். ஸோ இனிமேல் இறங்குறோம் களத்தில். ஃபியூல் போட்டு போயிடலாம். 2 ஸ்ட்ரோக் வண்டின்றதுனால ஆயில் போட்டு தான் ஃபியூல் பண்ணோம். ஸோ இங்கே தான் வந்து நிற்கணும். ₹250 போட்டுருங்கண்ணா. 250. ஆயில் போட்டு 4 ஆயில் போட்டு ₹250 ரவுண்டா. பெட்ரோல் போடுறதுக்கு முன்னாடி டேங்க் ஆஃப் பண்ணிக்கணும். ஆயில் ஸ்ட்ரெயிட்டாக ஃபியூலில் ஃபில்டரில் இறங்கிடும். அப்புறம் ஸ்டார்டிங் ட்ரபிள் வரும். பாக்கி அது ₹30 போகும், பாக்கி ₹220 செட் பண்ணி போடும். பெட்ரோல் பங்கு புதுசு போல இவங்க. ஸோ அவங்களுக்கு தெரியல. பெட்ரோல் போட்டதுக்கப்புறம் இல்லை கொடுங்களேன், நான் இதை வச்சுக்கிறேன். பெட்ரோல் போடும் போதே சேர்த்து ஊற்றிக்கிறேன். பரவாயில்ல விடுங்க. ₹220 ₹30 சொன்னாங்களா? இது நீங்கள் ₹220 போடணும். புதுசுங்களா? போட்டிங்களா? டேங்க் ஃபுல்லாக வளைஞ்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு நாம் இப்போ எங்கே போகிறது? குன்றத்தூர் போயிட்டு அப்படியே பைபாஸில் ஒரு வின் வாய்ஸோட எப்படி இருக்குது நம்ம வாய்ஸ் அப்படின்னு பார்க்கலாம். வண்டி சவுண்டுக்கு நம்ம பேசுகிறது கேட்குமான்னு தெரியல. ஸோ ட்ரையல் பார்த்துருவோம். வா ஜீப் போகணும் பாருங்க. நெக்ஸ்ட்டு நம்ம ஜீப் தான் வாங்கணும். சரி, இதுக்கப்புறம் நான் பைபாஸ் வந்ததுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். மட்டமாக இருக்குங்க ரோடு. நான் இங்கே சரி ஒரு ஆஃப் ரோடிங் ட்ரையல் பார்த்த மாதிரி ஆகிடும். ஏதோ இந்த ஜல்லி மாதிரி கொட்டியிருக்காங்க, அதனால் தச்சம் போல் இருக்குது. ஆக்சுவலாக மட்டமாக இருக்குங்க இங்கே ரோடு. அவர் பார்த்துட்டே போகிறார், என்னங்க இது நம்ம காலத்தை வண்டியை பையன் ஓட்டிகிட்டு போகிறோம் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக இந்த வண்டி யங்ஸ்டர்ஸ்க்கு பிடிக்கும். மிட் ஏஜ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதோட வயசானவங்களாம் இருக்காங்க பாருங்கள், அவங்களாம் அவங்களோட பழைய நினைவுகள் வந்துட்டு போகும். ஸோ அதனாலேயே நின்று பார்த்துட்டு பேசிட்டு போவாங்க. சில பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, நான் வண்டியில் உட்காந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டுமா அப்படின்லாம். இதில் என்ன இருக்குது, ஓட்டியே பாருங்கன்னு சொல்லி கொடுத்துலாம் இருக்கேன். அப்போ தான் என்கிட்ட கோப்ரோ இல்லை, ஸோ அதனால் நான் கேப்சர் பண்ணதில்லை.
இப்போ வாங்கியிருக்கோம், பண்ணுவோம். இனிமேல் நிறையா சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்கும், பார்க்கலாம். என்ன பேசுறது ஏது பேசுறதுனே தெரியல, ஃபஸ்ட்டு vlogன்றதுனால. ஸோ ஏதாவது ஒரு மாதிரி இருந்ததுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆஹா, நான் ரோடு இப்படி இருக்கு. பைபாஸில் ஓட்டி பார்க்கணுங்க. நான் வீட்டு பேக் சைடு வழியாகவே பைபாஸ் போகலாங்க, அங்கே ரோடு நல்லா தான் இருக்கும். நான் தான் சரி இங்கே ஃபியூவல் போட வருமே, அப்படியே ஃபியூவல் போட்டு இங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு வந்தேன். அப்படியே குன்றத்தூர் வரைக்கும் வந்துட்டேன். உங்களுக்கு வண்டி நாய்ஸு கேட்குதான்னு தெரியல. நான் வண்டியோட எக்ஸாஸ்ட் நோட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதுக்குன்னே தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இந்த மாதிரி மோட்டோ vlogging செட்டப் இல்லாமல் ரிவ்யூ மாதிரி எடுத்து அதை போட்டு விட்றேன், பாருங்கள். நான் பைபாஸ் போனோடனே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அப்போ இந்த வண்டியை வாங்கின கதை, வாங்கி எவ்வளோ வருஷம் ஆச்சு எல்லாத்தையும் சொல்கிறேன். ஓகே, அவுட்டர் ரிங் ரோட் ஜாயின் ஆயாச்சு. அப்படியே போக வேண்டியதான். ஒரு 20 கிலோமீட்டர் போயிட்டு வருவோம். தம்பி எடுத்தோம், ரொம்ப நாள் ஆச்சு. வா வா, எப்படி இருக்கு தெரியுங்களா? ரொம்ப கழிச்சு, அது பைபாஸில், அது ஜாவாவில், வேறு மாதிரிங்க. காண்ட் எக்ஸ்பிரஸ் த ஃபீல். ஆக்சுவலாக நான் இவன் எடுத்து 3.5 years ஆகுது. நிறையா ட்ராவல் பண்ணியிருக்கேன். லாங் ரைடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிலோமீட்டர்ஸ் தான் போயிருக்கேன். பிகாஸ் அதுக்கப்புறம் நான் அதை விட லாங் இன்னும் போகல. கொஞ்சம் வண்டி சர்வீஸ் பண்ணணும். வாங்கி 3 வருஷத்தில் நான் இது வரைக்கும் இன்ஜின் ஆயில் கூட மாற்றலை. ஆக்சுவலாக இதோட இன்ஜின் ஆயில் பார்த்தீங்கன்னா கிராங்க்குக்கு போகாது, கியருக்கு மட்டும்தான் யூஸ் ஆகும். ஸோ அது 2 லட்சம் கிலோமீட்டர் வரைக்கும் ஓட்டிக்கலாம். ஏன்னா டேங்க்கில் ஆயில் போடுறதுனால இதுக்கு அது தேவை கிடையாது. இருந்தாலும் சர்வீஸ் இந்த ஃபோர்க் ஒர்க்கு கொஞ்சம் நார்மலாக எல்லாத்தையுமே பண்ணணும். அது பண்ணால பிரிஞ்சு இருக்க முடியாது. அதனால் ஆர்வம் இல்லை. சர்வீஸ் விட்டால் ஒரு 6-7 நாள் ஆகிடுவாங்க. அதனாலயே தான் வண்டி சர்வீஸே விட வச்சு ஓட்டிகிட்ருக்கேன். கூடிய சீக்கிரம் சர்வீஸ் விட்டுட்டு இவரை வச்சு நிறைய லாங் ரைட்ஸ் பிளான் பண்ணியிருக்கேன். பண்ணுவோம். வாய்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியல. அங்கே டீ கடைக்கு போயிட்டு தான் செக் பண்ணி பார்க்கணும். இங்கே எதாவது டீ ஷாப்பில் நின்றுட்டு செக் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்தாலும் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். இல்லை நம்ம மோட் மாற்றிட்டு கண்டினியூ பண்ண வேண்டியதான். வாவ், ஏய் ஜாவா தான் நினைக்கிறேங்க. ஆஹா, வாவ், சூப்பர்ல. நாமளும் கூடிய சீக்கிரம் போவோம். எதுக்கு சண்டை போட்டுட்டு போகிறானுங்கன்னு தெரியல அவனுங்க. இந்த வண்டிக்கு இண்டிகேட்டர்
எதுவுமே இருக்காதுங்க. ஏன்னா 70s எல்லாம் அந்த மாதிரி டிராஃபிக்கே இருக்காதுங்க. ஆக்சுவலாக அதெல்லாம் 70s பைக், 70s ரேஸ் ட்ராக் பைக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த டைமில் யாரும் இண்டிகேட்டர், ஏன் வண்டியை வச்சுருக்கிறதே பெரிய விஷயங்க, சைக்கிள் வச்சுருந்தாலே பெரிய விஷயம்னு சொல்லுவாங்க. அதனால் டிராஃபிக் இருக்காது, அதனால் அவங்க இண்டிகேட்டர்ஸ்லாம் எதுவும் யூஸ் பண்ண மாட்டாங்க. வண்டி பாருங்கள், ஹேண்டில் பாரில் வெறும் நேக்டாக. இந்த இடத்துல டிம்மர் டிப்பர் ஸ்விட்ச் வரும், ஹார்ன் வரும், அது மட்டும்தான். அதுவும் உடஞ்சிருச்சு, அது மாற்றணும். மற்றபடி சிம்பிளாக இருக்கும் வண்டி இது. இதுதாங்க அவுட்டர் ரிங் ரோடோட டக் லேவ்னு சொல்லுவாங்க. வாவ், கடலாம் நிறைய வந்துருக்கு. இந்த பைபாஸில் நிறைய மெமரிஸ் இருக்குது எங்களுக்கு காலேஜ் போன டைமில். இது ஓப்பன் பண்ணுறது முன்னாடிலேருந்தே நாங்கள் இந்த வழியாக தான் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். டீ கடைக்கு போய்ட்டு ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணலாம், வரானான்னு பார்க்கலாம். அப்படிலாம் நம்ம வேலையை பார்க்க வேண்டியதான். ஆஹா, இவனுங்க தான் நம்மளை ரொம்ப பயமுறுத்துவாங்க. ஆக்சுவலாக அந்த வண்டி சவுண்டுக்கு அது பயந்துட்டு நம்ம பின்னாடிலாம் வருங்க. சரி, கடைக்கு வந்தாச்சு. நான் நிப்பாட்டிட்டு ஆடியோ எப்படி இருக்குன்னு செக்அப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கிளம்பும் போது கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, இப்போ சூப்பர் வியூ வச்சுருக்கேன், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் நார்மல் வியூ வச்சு ஓடிட்டு வந்துட்டேன். வேறு எதுவும் இல்லைல்ல? ஓகே. ஆஹா, ஆனால் அவளோட சூப்பர். ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். பிரச்சனையே பண்ண மாட்டான். நம்ம கிட்டத்தட்ட 1 month ஆயிடுச்சு, ஸோ அதனால் அப்படி இருக்குது. ஓகே, இறங்க மாட்டேது, ஃபியூவல் இறங்க மாட்டேதுன்னு நினைக்கிறேன். ட்ரையல் போய் நிப்பாட்டிட்டு செக் பண்ணிட்டு கிளம்புறேன். ஓகே, தம்பி என்னடா ஃபஸ்ட்டு டைம் எப்படி பண்ணுற? அதெல்லாம் பண்ண மாட்டானே இவன். ஃபியூவல் அதிகமாக போட்டாச்சு, ஆனில் இருக்காரு. 10Y
ஆஹா, ஓவர்ஃப்ளோ ஆகிருக்குங்க. இனிமேல் ஆன் ஆகிடும். ஆயில் ஃபுல்லாக போட்டிருக்கேன். அதான் நான் பார்த்தேன். செல்லம் என்றைக்குமே கை விட்டது கிடையாது. ஓவர்ஃப்ளோ ஆகிடுச்சு. போங்க போங்க போங்க. சாரி. அது ஏன் அப்படி ஆஃப் ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வண்டி ஆஃப் பண்ணும்போது பெட்ரோல் டேங்க் ஆஃப் பண்ணிட்டு தான் விட்டுட்டு போகணும். பிகாஸ் இது எல்லாமே மேனுவல் அந்த டைமில். இப்போ இருக்கிற வண்டிலாம் டாப் டெட் சென்டர்லேருந்து பாட்டம் டெட் சென்டருக்கு வந்து நின்றுடும், இல்லை பாட்டம் டெட் சென்டர்லேருந்து டாப் டெட் சென்டர் வந்து நின்றுடும். இந்த வண்டிலாம் நடுவில் போய் நின்றுடும். அதனால தான் அந்த பம்ப் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுறது. அதனால் அந்த ஃபியூவல் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ஃபியூவல் அப்படியே இறங்கிச்சு. அவர் நம்மளை பார்க்குறாங்க, ஹிந்திக்காரங்களாம் யாருன்னு தெரில. அது மேனுவலாக இருக்கிறதுனால அது மாதிரி அடிக்கடி ஆகும். அது ஒன்றுமே இல்லைங்க. அது அந்த டைமில் ஃபுல் த்ராட்டில் பண்ணிவிட்டு டேங்க் ஆஃப் பண்ணிவிட்டு அடிச்சிங்கன்னா ஆன் ஆகிடும். நான் வண்டி எடுத்து ரொம்ப நாள் ஆகுதுங்க, கிட்டத்தட்ட 2 மாதம் மேலே ஆகுது. அதான் என்ன சொல்கிறது, கொஞ்சம் எங்கேயும் போகல, வண்டியை எடுத்து சர்வீஸ் பண்ணலாம், அதுவும் பண்ணல. அப்படியே விட்டுட்டேன் இந்த கோவிட் சுச்சுவேஷனுக்கு அப்புறமா. இனிமேல் வண்டியை ரெடி பண்ணிவிட்டு நிறைய ட்ராவல் பண்ணோம், வீடியோஸ் பண்ணலாம். நல்லா தான் இருக்குது. வீடியோ எப்படி இருக்குன்னு தெரியல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வியூ என்ன சொல்கிறது, வைடு மட்டும் தான் வச்சுருந்தேன். இப்போ சூப்பர் வியூ வச்சுருக்கேன். சூப்பர் வியூ எப்படி இருக்குன்னு தெரியல. கார் போதுங்க, என் ஃபேவரட் கார் அது. ஏன்டா இப்படி வரீங்க? ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறானுங்கன்னு தெரியல இவனுங்க. ஆஹா, இது எப்படி இருக்குன்னு செக் பண்ணவே இல்லைங்களேங்க. நானும் செக் பண்ணி பார்த்துட்டுங்களா? வியூ நல்லா தான் இருக்குது. வா, சூப்பராக தான் இருக்குது வியூ. மனசுல சூற காத்தே அடிக்குது காதல் பூத்தே. நெக்ஸ்ட் ட்ரிப் எங்கே போகலாம் நீங்கள் தான் சொல்லணும். நீங்கள் சொல்லுங்கள், பிளான் பண்ணிடுவோம். யாரும் அவர் அப்படியே ரைட் சைடில் வராரு, இண்டிகேட்டர் கூட போடாமல். நிறைய டைம் வாய்ஸர் க்ளோஸ் பண்ணாமே பேசிடுறேங்க. அது எப்படி இருக்குன்னு தெரில. வாய்ஸர் க்ளோஸ் பண்ணால் நல்லாவே இருக்குது. வாய்ஸு க்ளோஸ் பண்ணிட்டாங்க, என்ன மேட்டர்னு தெரியல. இது
நம்ம இப்படியே போய் குன்றத்து வழியாக போயிடலாமா? இதில் அப்படியே இந்த லெஃப்ட்டு போகணும்னு வச்சுக்கோங்களேன், செம்பரம்பாக்கம் ஏரி வரும். நான் ஒரு நாள் கண்டிப்பாக அதுக்கு கூப்பிட்டு போகிறேன் உங்களை எல்லாரையும். இப்போ அதுக்கு டைம் இல்லாத காரணத்தினால் வீட்டுக்கு போகிறோம். அப்படியே ஃப்ரெண்டு மெக்கானிக் அவரோட கடைக்கு போகணும். அவரும் CL2 அவர்கிட்ட ஒரு SD கிளாசிக் இருக்குது, நாங்கள் தான் வாங்கணும். அது ரெடி ஆகிட்டுருக்கு, கூடிய சீக்கிரம் அதுவும் வரும். அதையும் வச்சு ஓட்டி வீடியோ போட்டுடுறோம். ஆஹா, இங்கே நாய்ங்கெல்லாம் குலைக்குமே, அதான பிரச்சனையே. பார்த்துக்கலாம். நம்மளால் ABSலாம் எதுவும் கிடையாதுங்க, ட்ரம் பிரேக் தான். அதுவும் 1972 கண்டுபிடிச்சா அதே ட்ரம் பிரேக் தான். சும்மா சொல்ல விடாங்க, நல்லா தாங்க இருக்கும். கடம்படந்தே பல்லு. இந்த மாதிரி டைமில் நம்ம மேலே ஏறிட்டு போயிட்டோம். அவங்க நம்மளை பார்த்துட்டு போகிறாரு, என்ன மேட்ருன்னு தெரில. ஆஹா, இவ்வளோ பெரிய வண்டி அசால்ட்டாக கட் பண்ணுறாங்க பாருங்கள். மோட்டோ வாங்கிங்க நிறைய பேர் பேசிகிட்டே போவாங்க, அது பார்க்கவும் ஆனால் தெரியல. பட் ஆனால் பேசுகிறது ஒரு மாதிரி சிரிப்பாக ஜாலியாக இருக்குங்க. எல்லோரும் ரொம்பவே பார்க்குறாங்க. நிறைய பேர் கேட்குறாங்க, என்னங்க இருக்கு? இல்லைங்க நான் ஃபோன் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்ருக்கேன். ஒன்றுனா கற்றுக்கலாம். ஆஹா, எவ்வளோ பெரிய பள்ளம். நைட் டைமில் லைட் இல்லாமல் வண்டியில் வந்தால் ரொம்ப கஷ்டம் போல இருக்கே. ஹிந்தி பையெல்லாம் பார்க்குறானுங்க. நிறையா வண்டி அக்கா. சிக்னலில் நின்னா எப்படிக்கா? இங்கே நிற்கிறாங்க. டிரைவர் நல்லவர். அவர் அந்த டிவைடர் இருக்கிறதுனால அங்கே நின்னா டிராஃபிக் ஆகும், நீங்கள் வந்து நிப்பாட்டுறாரு. அவரை தப்பாக நினச்சிடாதீங்க டிரைவருங்க. அப்பா பையன் போல இருக்கு. அப்பாவை பையன் கூட்டிட்டு போகிறான், அது வேற லெவல் ஃபீலுங்க. ஆஹா, அப்படியே நான் ரோட்டில் மாட்டாங்க.
என்ன மிரர் இல்லாமல் ஓட்டுறான்னு பார்க்காதீங்க. ஆக்சுவலாக இந்த வண்டியில் வந்து மிரரே பார்த்தீங்கன்னா சைட் ஃபிட்டிங் மாதிரி தான் அந்த காலத்தில். அதான் டிராஃபிக்கே இல்லைன்னு சொன்னேன் பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு, அதே மாதிரி தான். நான் மிரர் வாங்கி வச்சுருக்கேன். லாங் போகும்போதெல்லாம் மிரர் போட்டுக்குவேன். சிட்டிக்குள்ளே மட்டும் அந்த லுக்குக்காக மிரர் கழட்டி வச்சிடுறேன். நெக்ஸ்ட் டைம்லாம் எங்கே லாங் போகும்போது அதை போட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கும் மிரர். கொம்பு மாதிரி, மான் கொம்பு மாதிரி 2 இருக்கும். டீ கடையில் செக் பண்ணுங்க, வாய்ஸ்லாம் செம்மையாக இருந்தது. எனக்கே சூப்பராக இருந்தது. ஆஹா, நம்ம சேனலாக இது அப்படின்ற நம்ம MotoVlog செட்டப்பாடா இது அப்படின்ற மாதிரி. ஏன்னா MotoVlog செட்டப்லாம் கனமாக இருந்ததுங்க. நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கோங்க, நாங்கள் நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கோம். ஆனால் எதையுமே கேப்சர் பண்ணதில்லை. சும்மா அப்பப்போ ஃபோனில் ஒரு 2-3 ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துக்கிறது தான். அந்த டைம்லலாம் GoPros இருந்ததுன்னா நாங்கள் டிஃப்ரெண்ட்டாக எடுத்து காமிச்சிருப்போம். அது எப்படி சொல்கிறது, அது சடனாக நம்ம ஒரு 10 வருஷம் கழித்து பார்க்கும்போதெல்லாம் அது பயங்கரமாக ஒரு மெமரியாக இருக்கும்ல. எப்படி இருந்தாலும் மெமரி மைண்டில் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் அதை திருப்பி பார்க்கும்போது ஒரு வேறு ஃபீல் கிடைக்கும். தம்பிகளாக ஜாலியாக கிராஸ் பண்ணுறாங்க பசங்களாம். மாங்காடு வந்தாச்சு. நான் போயிடுறேன். ஆஹா, ராட் வீலர் கெத்தான் நின்றுட்டு இருந்தது பார்த்தீங்களா? அதில் இன்றைக்கி கிருஷ்ணர் ஜெயந்தினால் லீவ்னால நிறைய கூட்டம் எல்லா கடையிலையும். ஸோ டிராஃபிக். சரி, அவ்வளோதான், நம்ம வந்தாச்சு வீட்டுக்கு. நான் இதோட இந்த வீடியோவை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். நல்லா இருந்தால் ஒரு லைக்கை போட்டு விட்டு போயிடுங்க. அவ்வளோதான். சும்மா பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான். பாய். இங்கே வா, நீ இங்கே வா, சண்டை போடாமா. போய் எடுத்துக்க போ. Hey.